செய்யார்லேருந்து வரேன். நான் வந்து 16 years எக்ஸ்பீரியன்ஸ் இன் CNC மிஷினிங் அண்ட் ஆப்ரேட்டிங் அண்ட் ஷாப் ஃப்ளோர் மேனேஜ்மெண்ட். நான் அந்த பேஸ் பண்ணி டெக்னிக்கலாக ஜாபுக்காக ஸ்வாகதம் மேனேஜ்மெண்ட் ரிசோர்ஸை அப்ரோச் பண்ணேன். அவங்க வந்து கிளைண்ட் கூட கொலாபரேட் பண்ணி எனக்கு மலேசியாவில் சிஸ்டம் மாடலர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ற போஸ்ட்டுக்கு கிளைண்ட் மூலயமாவே ரெக்ரூட் பண்ணாங்க. இன்டர்வியூஸும் டைரக்ட் கிளைண்ட் பண்ணாங்க. அது மூலயமா கிளைண்ட்டே வந்து ஒர்க் பர்மிட், விசா எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணாங்க. ஸ்வாகதம் ரிசோர்ஸஸ் மூலயமா நான் ஜாபுக்கு செலக்ட் ஆகியிருக்கேன். நல்ல சேலரி, ஃபுட்டு, அகாமடேஷன் எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிரான்ஸ்போர்ட் எல்லாமே பெட்டராக ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க கிளைண்ட் சைட்லேருந்து. அதே மாதிரி வர May 10th அன்னைக்கு 2023 May 10th நான் இங்கேருந்து போர்டு ஆகிறேன். தேங்க்யூ. இது என்னோட பாஸ்போர்ட், இது என்னோட காலேஜ் விசா, இது என்னோட விசா, இது என்னோட விசா. ஸோ நான் வந்து கம்மிங் 10th May 2023 அன்னைக்கு போர்டு ஆகிறேன். தேங்க்யூ.